வாசனை வருது. பால் மாதிரி இருக்குது. பால் மாதிரி கொடுத்துக்கிறாங்க. ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் எந்த சாக்லேட்டை நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி இந்த வீடியோவில் இந்த சாக்லேட்டை தான் டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். நான் வாங்கினதுலேருந்து இந்த சாக்லேட்டை எப்போ பிரித்து சாப்பிட போகிறோன்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வமாக இருந்தேன். ஏன்னா இந்த சாக்லேட்டோட பேக்கிங் அது மாதிரி, அது இல்லாத இந்த சாக்லேட் பார்த்திங்கன்னா ப்ளூபெரி. ஒருவேளை அந்த நாகப்பழம் டேஸ்ட்டில் இருக்குமா என்னான்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. ப்ளூபெரினா என்னன்னு சொல்லிட்டு ஒன்றுமே புரியல. ப்ளூபெரி ஓகே, இந்த சாக்லேட்டை சாப்பிட்டு பார்க்கலாம். உண்மையிலே சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். ஒருவேளை ரவுண்டாக இருக்கும் இந்த சாக்லேட்டு. ரொம்ப ஆர்வமாகுது இந்த சாக்லேட்டை பிரித்து சாப்பிட்றதுக்கு. சப்போஸ் நீங்கள் ஆல்ரெடி இந்த சாக்லேட் சாப்பிட்ருந்தீங்கன்னா என்னோட கமெண்ட் பாக்ஸில் போடுங்க எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு தெரியும். ஆரம்பிக்கலாமா? ஓகே, இந்த சாக்லேட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 55. ஆனால் எனக்கு பார்த்தீங்கன்னா 52 ருபீஸ் கொடுத்தாங்க ஆஃபரில். 3 ரூபாய் லெஸ் பண்ணாங்க. ஆனால் உண்மையிலே சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த சாக்லேட்டை டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இந்த சாக்லேட்டோட பேர் என்னன்னா அரி சிசாஸ்ன்னு ஏதோ ஒன்று கொடுத்துக்கிறாங்க. சத்தியமாக வாயிலே நொழியில் இந்த சாக்லேட்டோட பேர். ப்ளூபெரி ஆக்ஸ்ன்னு கொடுத்துக்கிறாங்க. உண்மையிலே அந்த ப்ளூபெரி அந்த டேஸ்ட் இருக்குன்னு நினைக்கிறேன். சாப்பிட்டு பார்க்கலாம். கண்டிப்பாக சூப்பராக இருக்கும்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். சப்போஸ் நீங்கள் இந்த சாக்லேட்டை வாங்கி சாப்பிடுங்க. ஏன்னா உண்மையிலே வேறு லெவலில் இருக்கும்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்குறேன். பேக்கிங்கை சும்மா வேறு லெவலில் இருக்குது. சப்போஸ் உங்கள் கேர்ள் ஃப்ரெண்டுக்கு கூட வாங்கிட்டாங்க, ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகிடுவாங்க. பொண்ணுங்களுக்கு நிறையா பிடிக்குன்னு நினைக்கிறேன் இந்த சாக்லேட்டு. ஏன் நான் அப்படி சொல்கிறேன்னா, இந்த சாக்லேட்டை வாங்கினேன்னு சொன்னேன். உடனே இந்த சாக்லேட்டை மட்டும் எடுத்து வைன்னு சொல்லிட்டு எனக்கு சொன்னாங்க. சரி ஓகே, வாங்க டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் இந்த சாக்லேட் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. இந்த சாக்லேட்டை வாங்க பிரித்து சாப்பிட்டு பார்க்கலாம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சாக்லேட் சூப்பராக இருக்கும்னு சொல்லிட்டு தான் நான் நினைக்கிறேன். ஒருவேளை ஓப்பன் பண்ணதுக்காகத்தான் இந்த 2 இடத்துல கொடுத்துக்கிறாங்களா நான் சொல்லி தெரியல. ஒரு நிமிஷம். இப்போ பார்த்தீங்கன்னா அது கையில் ஓப்பன் பண்ண முடியாது, சிசரில் தான் கட் பண்ண முடியும். ஏங்க உண்மையிலே வாசனை பார்த்தீங்கன்னா சாக்லேட் வாசனை வருது. பால் மாதிரி இருக்குது. பால் மாதிரி கொடுத்துக்கிறாங்க. தெரியுதா நான் சொல்லியிருக்கேன். பால் மாதிரி கொடுத்துக்கிறாங்க. கரெக்டாக 11 பால் இருக்குது. ப்ளூபெரி தெரியும்னு நினைக்கிறேன். ப்ளூபெரி. ஆனால் ஸ்மெல்லு பார்த்தீங்கன்னா உண்மையிலே வேறு லெவலில் இருக்குதுங்க. உண்மையாக சொல்லப்போனால் நம்ம சரக்கு அடித்தா எந்த ஸ்மெல்லு வரும் அந்த ஸ்மெல்லு இருக்குது. உண்மையிலே அந்த மாதிரி தான் இருக்குது. பாருங்கள், குட்டீஸாக கொடுத்துக்கிறாங்க. 11 பால் 55 ருபீஸ். ரொம்ப அநியாயமாக இருக்குதுல்ல. சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. அந்த 55 ருபீஸ்க்கு இது வர்த்தான்னு பார்க்கலாம். ஏதோ பழம் மாதிரி இருக்குது. ஒருவேளை ப்ளூபெரி பழமா என்னன்னு சொல்லிட்டு புரியல. ஆமாங்க, இதுக்குள்ளே அந்த ப்ளூபெரி பழம் இருக்குது.
சத்தியமாக சொல்ல போனால் உண்மையிலே சூப்பராக இருக்குதுங்க. சாப்பிட்றப்ப பார்த்தீங்கன்னா ரொம்ப க்ரீமியாக இருக்குது. சாப்பிட்டு முடிச்சிட்டு ஒரு புளிப்பு தன்மை இருக்குது. ஒருவேளை அந்த ப்ளூபெரியோட புளிப்பு தன்மையாக என்னான்னு சொல்லிட்டு தெரியல. ஆனால் சாப்பிட்டு முடிச்சிட்டு பிறகு உண்மையிலே சூப்பராக இருக்குது. என்ன ஒன்றா 11 பால் கொடுத்துக்குறாங்க 55 ரூபீஸ்க்கு. 11 பால் என்ன பார்த்தோம்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. இது சாப்பிட்டுனே இருக்கலாம்னு சொல்லிட்டு தோணுது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல் சாக்லேட்டு, அதுக்குள்ளே அந்த பழம் கொடுத்துக்குறாங்க, ப்ளூபெரி பழம்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த ஃபீல் தான் வருது. உண்மையாக சொல்ல போனால் ப்ளூபெரி ஃபீல் வருதுங்க இந்த சாக்லேட் சாப்பிட்டா. இந்த சாக்லேட்டை எதுக்கு சாப்பிட்ணுன்னா, லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு டேஸ்ட் ஒன்று வருது, புளிப்பு தன்மையாக இருக்கிற டேஸ்ட்டு. அந்த டேஸ்ட்டுக்காகவே இந்த சாக்லேட் சாப்பிட்ணுன்னு சொல்லி தோணுதுங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சாக்லேட்டாக தான் இருக்குது, ஆனால் லாஸ்ட்டாக ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. அதுக்கோசரம் இந்த சாக்லேட்டை சாப்பிட்னே இருக்கணும்னு சொல்லிட்டு தோணுது. சூப்பராக இருக்குது, வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக இருக்குது ப்ளூபெரி. இந்த ப்ளூபெரி ஃபீல் தருது. இந்த பிராண்டில் பார்த்தீங்கன்னா நிறையா ஃப்ளேவர்ஸ் இருந்துச்சு. அடுத்த வாட்டி வாங்கி ட்ரை பண்ணலாம். ஃபஸ்ட்டு சாம்பிளுக்கு ஒன்று வாங்கி வந்தேன் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. உண்மையிலே சூப்பராக இருக்குது. இந்த பிராண்டில் பார்த்தீங்கன்னா நிறையா விதமான ஃப்ளேவர்ஸ் இருக்குது. எனக்கு ப்ளூபெரி பிடிக்கும், சரி சொல்லிவிட்டு அதனால் ப்ளூபெரி வாங்கினேன். ஆனால் சாப்பிட்றப்போ கண்டிப்பாக அந்த ப்ளூபெரி ஃபீல் வருதுங்க. அதுக்கோசரமே இதில் இருக்கிற எல்லா ஃப்ளேவரும் வாங்கி ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு ஆசை வந்துக்குது. பாருங்கள், பால் மாதிரி கொடுத்துக்கிறாங்க. ஒரு சிலரெல்லாம் உடனே டபுள் மீனிங்கில் கமெண்ட் போடுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. பாருங்கள், பால் மாதிரி இது. பார்க்கலாம் டபுள் மீனிங் கமெண்டில் என்ன போடுறாங்கன்னு சொல்லிட்டு. சொல்ல முடியாது, ஏன்னா எனக்கே தோணுது இதை டபுள் மீனிங் சொல்லணும்னு சொல்லிட்டு. சரி, ஓகே. சூப்பராக இருக்குது. அந்த ப்ளூபெரி டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே நாக்கிலே ஒட்டின்னு இருக்குதுங்க அந்த பழம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வித்தியாசமான சாக்லேட்டோடு சந்திக்கிறேன். எல்லாருக்கும் பாய். இந்த சாக்லேட்டெல்லாம் வாங்கி ட்ரை பண்ணுங்கள், ஏன்னா உண்மையிலே சூப்பராக இருக்குது. குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, எல்லாருக்கும் பாய்.